ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மலர் வனம். லாங் வீக்கெண்டோட 3rd டே வீடியோ தாங்க இது. நம்ம வந்து 3rd டே வந்து எங்கே போனோம் அப்படின்னா அண்டர்வுட் ஃபேமிலி ஃபார்ம் தான் போனோம். இது வந்து போகிறதுக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து 1.5 மணி நேரம் ஆகுது அங்கே போகிறதுக்கு. இது வந்து ஒரு அன்பிளான்டு ட்ரிப்பு தான். கொஞ்சம் நல்லாவே பிளான் பண்ணி போயிருந்துருக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் தான் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன் இப்படி லேட் ஆச்சு அப்படின்றதெல்லாம் ஃபுல் வீடியோவில் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஃபார்முக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அதாவது ஃபார்ம் உள்ளே போல், ஃபார்ம் இருக்கிற இடத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொட்டு நீர் பாசனம் மாதிரி தான் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. நிறைய ஃபுல்லாக மழை மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஃபுல்லாக வந்து பயிரிட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே நிறையாவே இருக்குது. இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கும்போது அங்கே பாருங்கள், அவ்வளோ காரு, நிறைய பேர் வந்திருக்காங்க போல். எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஃபார்முக்கு போகிறது. ஸோ எப்படி இருக்கும் எப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருந்துச்சு. கபிலனுக்கும் சொல்லவே இல்லை எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி கூட்டிகிட்டு வந்துட்டோம். நானும் அவரும் தான் அதை பேசி முடிவு பண்ணி வச்சுருந்தோம் இப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரிவ்யூ பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. பட் டீட்டெயில்டாக யாருமே ரிவ்யூ கொடுக்கவே இல்லை எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு அதை செக் பண்ணவும் டைம் இல்லை. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லஞ்ச் சமைச்சிட்டே இருந்தோம். ஒரு 1:30க்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் எல்லாமே வந்து காரில் தான் சாப்பிட்டோம் எடுத்துகிட்டு வந்துட்டு. அந்த அளவுக்கு டைம் ஆகிடுச்சு. சரி, அட்லீஸ்ட் ஒரு 3க்குள்ளேயாவது அங்கே போய் ரீச் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். கேட் 2ல் தான் வந்து என்ட்ரன்ஸ் இருக்குது. நம்ம அங்கே தான் போகணும். உள்ளே போன உடனே ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து $8. கிட்ஸுக்கும் வந்து உண்டு. 1+ இருக்கிற எல்லா கிட்ஸுக்குமே உண்டு. ஸோ 4 பேருக்குமே டிக்கெட் எடுத்தாச்சு. அதை இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே நிறைய ரெய்டு இருக்கும். அந்த ரெய்டுக்கு வந்து ஒரு ரெய்டுக்கு ஒரு ஆளுக்கு 4 டிக்கெட் அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ஒரு $20க்கு 23 டிக்கெட்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே நம்மளோட அந்த ரூட் மேப் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு அதை பார்த்துக்கிட்டோம். பார்த்துட்டு எந்தெந்த ரெய்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனை வந்து சூஸ் பண்ண சொல்லிட்டோம். கவனுக்கு வந்து பெருசாக தெரியாதுன்றதுனால கபிலனே வந்து சூஸ் பண்ணிட்டான். இந்த பக்கம் வந்து ஃபஸ்ட்டு போனி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனோட அந்த பொம்மை வந்து பாட்டு பாடிட்டு இருந்துச்சு, ரைம்ஸ் பாடிட்டு இருந்துச்சு. அந்த ஓல்ட் மெக்டானல் ஹேட் அ ஃபார்ம் ரைம்ஸ் பாடிட்டு இருந்துச்சு. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது பாடிட்டு இருந்தது. கிட்ஸ் எல்லாமே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. கவனமே பார்த்துட்டு இருந்தான். கிட்ட போடா அப்படின்னா அவன் பயந்துட்டான், எதுவும் கடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பார்க்குற விஷயங்கள்லாம் டிக்கெட் கிடையாது. நம்ம வந்து ரெய்டு நம்ம எதாவது போகிறோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் டிக்கெட் உண்டு. நிறைய ரெய்டு இருந்துச்சு. நான் என்னென்னு பின்னாடி உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இது வந்து கவு ரெய்டு. கவு போகிற மாதிரியே வந்து இந்த இது வந்து கொஞ்சம் அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜம்ப் பண்ணி தான் போகிற மாதிரி இருந்துச்சு அந்த ரெய்டு வந்து. நாங்கள் வந்து இது வந்து இப்போ நாங்கள் நிற்கிற லைன் வந்து ஒரு ஃப்ரீ ரெய்டு. ட்ரக்கில் வந்து நம்ம ஸ்ட்ராபெரி பிக்கிங், வெஜிடபிள்ஸ் பிக்கிங்லாம் பண்ணிக்கலாம். அந்த ரெய்டு வந்து அந்த நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கினோம் இல்லையா, அதிலே கவர் ஆகிடும். அது வந்து ஃப்ரீ தான். அது மற்ற இந்த மாதிரி ஜாலியாக சும்மா அந்த ஹார்ஸ் ரைடு இது மாதிரி போகிறதுக்கெலாம் வந்து ஒரு ஆளுக்கு 4 டிக்கெட் இல்லைன்னா 3 டிக்கெட் அந்த மாதிரி இருந்துச்சு, கொடுத்துட்டு நம்ம போகணும். இது வந்து நாங்கள் லைனில் நிற்கும்போது போயிட்டு இருந்துச்சு, அதனால் அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த இடத்த சுற்றியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மவுண்டெயின்ஸ் தான் நிறையா இருந்துச்சு. ஆனால் வந்து அது எப்படி அவங்க விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னே தெரில. ஆனால் எல்லா இடத்துலையும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பைப்பு தான், சொட்டு நீர் பாசனம் மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இந்த ட்ரக்கில் தான் நம்ம போகிறோம். இந்த மாதிரி ட்ரக்கில் போகிறதுக்காக தான் இப்போ இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லோரும் உட்கார்ற அளவுக்கு மட்டும்தான், ஒருத்தர் கூட நிற்கிற அளவுக்குலாம் இடம் கிடையாது. எல்லாருமே உட்கார்ற அளவுக்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வந்து கரெக்டாக கவுண்ட் பண்ணி இத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு தான் விடுறாங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டாக இன்னமும் இங்கே ரூல்ஸ் எல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. மாஸ்க் இல்லாமல் விட மாட்டுறாங்க, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம ட்ரக்கில் ஏறி உட்காந்தாச்சு. இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியிலலாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 2 ஸ்டாப் இருக்குது. நம்ம வந்து அந்த ஸ்டாப்பில் இறங்கி இப்போ வெஜிடபிள்ஸ் பறிச்சிட்டும் வரலாம். டைமிங்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து திரும்பி ரிட்டன் வர அந்த ட்ரக்கில் வந்து நீங்கள் எந்த ஏறி வந்துக்கலாம். இது வந்து என்ன ட்ரெயின் எங்களுக்கு தெரியல. மரம், இது மரமாக செடியானும் தெரியல. பீச் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பீச்லாம் வந்து மரமாக தான் இருக்கும், பட் இது எங்களுக்கு என்னன்னு தெரியல. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து பயிர் போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம ஊர் மாங்காய் தோப்பு மாதிரி இந்த ஊரில் இருக்கிற அவகேடாவோட தோப்பு. ஃபுல்லாக அவகேடா மரம் தான் இந்த பக்கம் ஃபுல்லாகவே. அவகேடா ட்ரீ எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் மரம் மாதிரியே தான் இருக்கும். சேம் மாங்காய் மரம் மாதிரியே தான் இருக்கும். அதோட ஹைட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2-3 இங்கே வந்து பக்கத்தில், நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய பேர் ஓன் ஹவுஸ் வச்சுருக்காங்களா, அவங்க இதில் பார்த்துருக்குறேன்.
இந்த பக்கம்லாம் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் பறிச்சிட்டு இருந்தாங்க எல்லோரும். பட் நமக்கு வெஜிடபிள்ஸ் எதுவும் பெருசாக தேவையில்லைன்றனால வீட்டில் நிறைய இருக்குது. அன்பிளான்ன்றதுனால நான் எதுவுமே வெஜிடபிள்ஸ் வாங்குற மாதிரி பிளான் பண்ணலை. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப். இங்கே வந்து இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து இங்கே வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும். இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் பறிச்சுட்டு நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஸ்டாப்பில் போய் ஏறதுனால ஏறலாம். செகண்ட் ஸ்டாப்பில் வந்து ஸ்ட்ராபெரி பிக்கிங் இருந்துச்சு, அங்கே போய் ஏறதுனால ஏறலாம். நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எதுவும் தேவையில்லைன்றதுனால நான் அந்த பக்கம் போகல. வெஜிடபிள்ஸ் பெருசாகவும் ஒன்றும் இல்லை. கேபேஜி, அதுக்கப்புறம் இந்த சுக்கினி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சுக்கினி நம்மக்கிட்டே இருக்குது வீட்டில் அப்படின்றதுனால நான் போகல. இங்கே வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் கூட்டமும் கம்மியாக தான் இருந்துச்சு. மேபி வெஜிடபிள்ஸ் கம்மியாக இருந்துச்சா என்னன்னு தெரில. இது எல்லாமே அந்த மவுண்டெயினுக்கு கீழே தான் இருக்குது. ஸோ பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து ஸ்டாப் 2ல் இறங்கிட்டு ஸ்ட்ராபெரி பிக்கிங் தான் போக போகிறோம். அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு டென்ட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் பாருங்கள் சின்னதாக ஒரு வீடு மாதிரி இருக்குது. அதில் வந்து இது கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, அந்த ஸ்ட்ராபெரியோட பாக்ஸு ப்ளஸ் கவர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டாப்பில் இறங்கிட்டு நம்ம போயிட்டு ஸ்ட்ராபெரி வந்து பிக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்ட்ராபெரி ரொம்ப நிறைய பறிக்க தேவையில்ல, சும்மா அது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோன்றதுனால நான் வந்து ஒரு 2 LB மட்டும் பறிச்சிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து நம்ம ஊரில் 1 கிலோன்னு சொல்கிறோம் இல்லையா, இங்கே வந்து LBன்னு தான் சொல்லுவாங்க. அது வெயிட் எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு LB அப்படின்னா 454 கிராம் அதுதான் இருக்கும். அரை கிலோ கூட இருக்காது. அரை கிலோவுக்குமே 50 கிராம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் LB அப்படின்றது. இங்கே LB கணக்கு தான் எல்லாமே. அதனால் LB அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க 1 LB கொடுங்க, 2 LB கொடுங்க அப்படி தான் வாங்குவோம். நான் வந்து ஸ்ட்ராபெரி வந்து 2 LB பிளான் பண்ணி பறிச்சிட்ருக்கேன். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு இங்கே பணம் கிடையாது. நம்ம லாஸ்ட்டாக வெளில போகும்போது வெயிட் போட்டு எவ்வளோ அமௌண்ட்டோ அதை கொடுக்கணும். அங்கே அமௌண்ட் வந்து ப்ரைஸ் லிஸ்ட் வந்து போட்டிருப்பாங்க அந்த மாதிரி. இது வந்து நாங்கள் சும்மா 1-2 சாப்பிட்டு பார்த்தோம். ஏன்னா தண்ணி வந்து கம்மியாக எடுத்துகிட்டு போயிட்டோம், கழுவ முடியாது இல்லையா ஃபுல்லாத்தையும். அதனால் 1-2 மட்டும் சாப்பிட்டு பார்த்தோம். சின்னதாக இருந்த ஸ்ட்ராபெரி எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பெருசாக இருந்தது மட்டும்தான் வந்து அந்த இனிப்பு சுவை வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. குட்டியாக இருந்தது எல்லாமே ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கபிலனுக்கு வந்து அவ்வளோவா ஸ்ட்ராபெரி இஷ்டம் இல்லை, ஆனால் பறிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவனுக்கு வந்து ஸ்ட்ராபெரினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவனுமே பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக சாப்பிடல, பறித்து எடுத்துகிட்டு வரதுலே தான் ஒரு சந்தோஷமாக இருந்தான். இது வந்து நான் ஃபோட்டோ பிடிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் போஸ்ட் கொடுக்கறதுக்காக உட்காந்தேன். ஆனால் அவர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். நான் வந்து வீடியோன்னு தெரியாமே நான் வந்து போஸ்ட் கொடுத்துட்ருக்குறேன். கடையில் போய் வாங்குகிற ஸ்ட்ராபெரிக்கும் இங்கே பறித்து சாப்பிட்ற ஸ்ட்ராபெரிக்கும் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. கடையில் வாங்குகிற ஸ்ட்ராபெரியில் ஒரு புளிப்பு சுவை இருக்கும். ஆனால் இங்கே வந்து பறிச்சதில் ஒரு பழத்தில் கூட, அந்த மீடியமாக இருந்த சின்னதாக இருந்த ஒரு பழத்தில் கூட வந்து புளிப்பு இல்லை. அன்றைக்கி கிளைமேட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப குளிரும் இல்லை, நல்ல ஒரு மிதமான ஒரு வெயிலில் இருந்துச்சு. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல ஃபீலாக இருந்துச்சு போயிட்டு வந்தது. உண்மையாலுமே இந்த ட்ரிப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் தான் அங்கே ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது அப்படின்னாலும் நல்ல ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப எங்கேயோ ஒரு தியான மடத்துக்கெலாம் போயிட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீல், அவ்வளோ ஒரு ரிலீஃபாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னா போயிட்டு வாங்க ஒரு தடவையாவது. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ட்ரிப் வந்து. ஆனால் வந்து நீங்கள் போகிற மாதிரி பிளான் பண்ணிங்க அப்படின்னா காலையிலே கிளம்பி போயிருங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனது எங்களுக்கு வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. இது மாதிரி டனல் மாதிரி வந்து ட்ரீலேயே பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த லீவ்ஸ்லேயே அது வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே போகும்போது இந்த ஊரில் இருக்கவங்களாம் ஜாலியாக கிளாப் பண்ணிக்கிட்டு சவுண்டு கொடுத்துட்ருந்தாங்க. இது மாதிரி சின்ன விஷயமாக தான் இருக்கும், அதுக்கு கூட இங்கே பயங்கர ரியாக்ஷன் கொடுப்பாங்க. நிறைய இடத்துல நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம் இங்கே. அவ்வளோதான். நான் வெஜிடபிள்ஸ் எதுவும் பெருசாக பிக் பண்ணல. முன்னாடி ஸ்டோரில் வந்து கொஞ்சம் வெஜிடபிள் வாங்கினேன், இந்த ஃபார்மோட ஸ்டோர்லேயே வந்து. அது என்ன வாங்கினேன் அப்படின்றது வீடியோவோட லாஸ்ட்டில் இருக்குது. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் வைக்கோல்லாம் போட்டிருந்தாங்க. நான் வந்து அடுத்த ட்ரிப்பு போகிறதுக்கு லைனில் நின்று டைம் சேவ் பண்ணிகிட்டு இருந்தேன். இவர் வந்து பசங்களை அந்த லைன் வந்து பெருசாக இருந்ததுனால பசங்களை வந்து கொஞ்சம் நேரம் லைனில் நிற்கும் போது நம்ம என்கரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டாரு. ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அங்கே கவ்வோட அந்த பொம்மை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, அதிலலாம் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து டைமை வந்து நாங்கள் சேவ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து பீ ரைடு தான் போக போகிறாங்க. நான் போகல, அவங்க 3 பேரும் தான் போனாங்க. இது வந்து பீ வந்து வளைஞ்சி போகும். அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ
இப்போ பாருங்கள், இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போதே வளைஞ்சி போச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு கண்ணுக்கு. அடுத்தது இப்போ ரிட்டர்ன் வந்துட்டுருக்கு பி ரைடு. சரி ஓகே, வரும்போது அப்படியே வீடியோ எடுக்கலாம், பார்க்க நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். எந்த இடத்துலையுமே டைம் வேஸ்ட் பண்ணல. கரெக்டாக பார்த்துட்டு அடுத்த லைன் போய் நிற்கணும் அப்படின்னா நான் போய் நின்றுவேன், இல்லைனா அவர் போய் நின்றுவார். பசங்களை பார்த்துட்டு பக்கத்தில் ஏதாவது பசங்களுக்கு விளையாடுறது மாதிரி அங்கே இருந்துச்சு, அதை வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் டைமை வந்து நாங்கள் அந்த இடத்துல சேவ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ரொம்ப போனது லேட்டுன்றதுனால. அந்த பக்கம் வந்து 2 ஃபுட் ட்ரக் இருந்துச்சு. உங்களுக்கு நீங்கள் ஒரு வேளை ஃபுட் எதுவும் எடுத்துகிட்டு போகல அப்படின்னா நீங்கள் வந்து அங்கேயே கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து அமெரிக்கன் ஃபுட்டு பிடிக்கும் அப்படின்னா அந்த நிறைய ஐட்டம்ஸ் அங்கே இருந்துச்சு. இங்கே வந்து சிக்கன் இருந்துச்சு. இது வந்து உள்ளே போயிட்டு நம்ம வந்து ஃபீட் பண்ணலாம். இது வந்து ஃப்ரீ தான். அங்கேயே வச்சுருப்பாங்க, நம்ம எடுத்து நம்ம வந்து அதை போட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து இந்த பக்கம் வந்து ட்ரெயின் ரைட் போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க தான் அந்த முன்னாடி இருந்த லைனில் இவங்க தான் ஃபஸ்ட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அங்கே வந்து க்ளோஸ்டுன்னு அந்த போர்டு இருந்துச்சு இல்லையா, அதில் இருக்க லெட்டர்ஸ்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எந்த இடத்துல போனாலும் பசங்களை வந்து நம்ம பிஸியாக வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க அந்த கிராங்கியாக பிஹேவ் பண்ணுற ஆக்டிவிட்டி வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்து அது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். பட் 3 ஹவர்ஸ் அங்கே இருந்தோம். 3 ஹவர்ஸுமே ரொம்ப ஹாப்பியாக போச்சு. எந்த ஒரு அழுகிற மாதிரி கிராங்கி ஆகிற மாதிரி எந்த ஒரு இன்சிடெண்ட்டும் அங்கே நடக்கலை. ஸோ ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் கவன் வந்து தனியாக ரைடு போகிறது. வந்து பயந்துகிட்டே இருந்தோம், அவன் அழுது கத்திடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் கழுகலாம் இல்லை, ரொம்ப ஜாலியாக அவன் என்ஜாய் பண்ணிட்டு வந்தான். இந்த மாதிரி ரைடு போகும்போது அவன் தைரியமாக போகிறான் அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக எங்கேயுமே வெளில போகலங்க. கோவிடுன்ற அந்த ஒரு பயத்திலேயே வந்து. ஸோ இப்போயும் வந்து அந்த பயம் இருக்க தான் செய்யுது. பட் நமக்கு வந்து நம்ம இப்போ வந்து ரொம்ப நம்ம வந்து க்ளீனாக இருக்கும். இப்போ வீட்டுக்கு போனோன்னா குளிக்கிறோம், சானிடைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அடிக்கடி. அந்த ஒரு சேஃபாக தான் இருக்கும்ன்ற ஒரு ஃபீல்னால் வெளில போகிறோம். குட்டி பசங்க போகிறது அப்படின்றதுனால கபிலன் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டான். அவன் வந்து அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவன் போயிட்டு சைக்கிள் ஓட்ட போயிட்டான். ஆனால் நாங்கள் எந்த இடத்துலையுமே டைம் வேஸ்ட் பண்ணல. அந்த பக்கம் கபிலன் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தான். அதே இதில் வந்து இவன் அந்த ட்ரெயின் இதை முடிச்சுட்டு வந்து இவனும் வந்து சைக்கிள் ஓட்டினான். கவனும் வந்து இது வந்து நல்லா பெரிய சைக்கிளாக இருந்ததுனால அவன் வந்து ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். பட் ஒரு தடவை பிடிச்சி நம்ம இது பண்ணி விட்டோன்னா அதுக்கப்புறம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டி முடிச்சுட்டு சரி அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க கிளம்பியாச்சு. இந்த மாதிரி வண்டி வந்து அங்கங்கே போட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து அமௌண்ட்லாம் கிடையாது, நம்ம வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். அவன் தள்ளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போயிட்டு இருந்தான். இங்கே வந்து போகிற வழியில் வந்து சிக்கன் இருந்துச்சு. சிக்கன் அப்புறம் குட்டி சிக்கனும் இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து குட்டி சிக்கனுக்கு வந்து ஏதோ அந்த ஃபுட்டெல்லாம் போட்டு அப்படியே அந்த லைட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. அது ஏன் அப்படி வச்சுருந்தாங்கன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எங்கள் பக்கத்தில் ஏதாவது இங்கே இருக்கவங்க பார்க்கும்போது பக்கத்தில் ஏதாவது நல்ல ஃபார்ம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அங்கேயும் போயிட்டு வரோம், ட்ரை பண்ணுறோம். அடுத்தது இந்த மாதிரி டனல் மாதிரி இருக்கிறதுல போகிறது வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எங்கே பார்த்தாலும் இதில் போயிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுலேயும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். எல்லா இடத்துலையுமே கரெக்டாக பிளான் பண்ணி 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஓரளவுக்கு க்ரௌடும் குறைஞ்சிருச்சு. மேபி காலையில் போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா கூட்டத்தில் சிக்கியிருப்போமோ என்னமோ தெரில. பட் நாங்கள் போன டைமுக்கு அவ்வளோ கூட்டம் எதுவுமே இல்லை. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரைடு போனாங்க. இந்த ரைடு வந்து நிஜமாக நாங்கள் நிறையா லேர்ன் பண்ணோம். இந்த ட்ரக் வந்து நாங்கள் அவனுக்கு வந்து இது மாதிரி அங்கே ஓட்டினதே இல்லை. சரி எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 4 டிக்கெட்டு, ஒரு குட்டி காயின் கொடுப்பாங்க. அந்த காயினை போட்டோன்னே தான் அந்த ட்ரக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அவன் வந்து கையில் வந்து பெடல் பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்தான். பட் வந்து அவர் வந்து சொல்லி கொடுத்தாரு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அதை உடனே கேட்ச் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்து அவனே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டான். எங்களுக்கு அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஓகே, குழந்தைங்க வந்து எந்த ஒரு விஷயம் வந்து உடனே சொல்லி கொடுத்தாலும் வந்து அதை டக்குன்னு பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு. கபிலனுக்கும் கவனுக்கும் ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால கபிலனோட சைல்டு இதெல்லாம் வந்து நாங்கள் நிறைய மறந்துட்டோம். இப்போ நிறைய அதெல்லாம் ஞாபகம் வருது, ஓ இவனும் இப்படி தான் இருந்தால அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பசங்க வளர வளர நம்ம வந்து நிறைய விஷயங்களை மறக்கவும் ஆரம்பிக்கிறோம். இதை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ரவுண்டு போக ஆரம்பிச்சிட்டேன். இவர் வந்து பசங்களை தான் பார்த்துட்டு இருந்தார். இந்த ஒரு ரைடு மட்டும் ரொம்ப பிடிச்சதுனால இதை மட்டும் 2 டைம்ஸ் 2 பேருமே போனாங்க. வந்து அது கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 நிமிஷமும் 4 நிமிஷமும் தான் வந்து இந்த இது ஓட்டுறாங்க. எங்கேயாவது போய் ஸ்டக் ஆகிட்டான் அப்படின்னா கபிலன் வந்து கவனை வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டான். இந்த மாதிரி கார் ஓட்டுறது, இந்த ட்ரக்கு ஓட்டுறது இதெல்லாம் வந்து பசங்க வந்து உண்மையாலுமே சான்ஸே இல்லை. அவங்க சூப்பராக பிக்கப் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவன் எந்த இடத்துலையும் மோதவே இல்லை. அவன் பாட்டு கரெக்டாக வளைஞ்சி சூப்பராக ஓட்டிகிட்டு இருந்தான். அடுத்தது இந்த பக்கம் வந்து ஆஸ்ட்ரிச் இருந்துச்சு. ஆஸ்ட்ரிச் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. 2 தான் இருந்துச்சு. அது வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரி போயிட்டு முன் பக்கமாக எடுக்கலாம், அந்த வெயில் படுறதுனால வியூ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பி போயிட்டுருந்தேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், எந்த இடத்துலையுமே அவ்வளோ கூட்டம் கிடையாது. ரொம்ப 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 கம்மியான மக்கள் தான் இருந்தாங்க. இதை சுற்றி போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து 2 கம்பி போட்டிருக்குறாங்க சேஃப்டிக்காக. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி அவங்க சேஃப்டிக்காக பண்ணுற விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஃபைனலாக ஒரு நல்ல வியூ கிடச்சிருச்சு. இந்த பக்கம் வந்து ஆடுலாம் இருந்துச்சு. ஆட்டுக்குட்டிலாம் வந்து பார்த்தே ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ அவனுக்கு சொல்லிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து அந்த தாடி வச்ச ஆட்டுக்குட்டி சொல்லுவோம்ல, நம்ம ஊரில் இருக்கோம்ல, நாங்கள் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது கிண்டல் பண்ணிகிட்ருப்போம், இந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து தாடி இருக்குது, ஸோ இது பாய் அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரியல, மேபி கேர்ளு கூட இருக்கலாம், பட் நாங்கள் வந்து அது மாதிரி கிண்டல் பண்ணி பேசிகிட்ருப்போம். இங்கே போய் இதை படித்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நான் வந்து ஆடு வந்து அதோட ப்ரெக்னென்சி டேட் டைம் வந்து டியூரேஷன் வந்து 5 months அப்படின்றது. ஸோ நான் வந்து அதை ஊரில் இருக்க வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, ஞாபகமும் இல்லை எனக்கு. ஸோ 5 months அப்படின்றது தெரிஞ்சுது. அப்புறம் அதோட லிவிங் இயர் வந்து 15 years அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. கவு வந்து எனக்கு தெரியும், ஊரில் வந்து சொல்லுவாங்க, அது வந்து 10 months இல்லை, நம்ம மாதிரி ஹியூமன் மாதிரி தான் அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அதோட லிவிங் இயரும் 15 years அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஊரில் கவுக்கு வந்து கொம்பே இருக்காது. இங்கே வந்து தேனியோட அந்த இது போட்டிருந்தாங்க. தேனி வந்து வீட்டில் வளர்ப்போம் இல்லையா, பண்ணை தேனின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அதோட இது வந்து போட்டிருந்துச்சு. சரி ஓகே, அதையும் கொஞ்சம் ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொடூரமாக தான் இருந்துச்சு. சரி ஓகே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அடுத்தது இந்த பக்கம் பசங்க விளையாடுறதுக்கு வந்து இந்த இது மாதிரி நெல் அரைக்கிற மிஷின் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுவும் நல்லா இருந்துச்சு. இது வந்து பம்பியாக ஜம்ப் பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருந்துச்சு. கவன் வந்து இதில் ஒரு ரைடு தான் போனான். அதுக்கப்புறம் வந்து பயந்துட்டான், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். வந்து பயந்துட்டான், ரொம்ப பயந்துட்டான். திரும்பி போனான், நான் என்ன நினச்சேன்னே தெரியல, ரொம்ப பயந்துட்டு வந்துட்டான், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இந்த பக்கம் வந்து ஒரு பிளாக் ரேபிட் இருந்துச்சு. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு, கொழுன்னு.
அது வந்து ஒரு பாப்பா தடவி கொடுத்துருந்துச்சு. சரி பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு வீடியோ எடுத்தேன். ஆனால் அது அவ்வளோ கிளியராக இல்லை, அந்த இதுக்குள்ளே இருந்ததுனால, கூண்டுக்குள்ளே இருந்ததுனால. இந்த பக்கம் நிறைய ரேபிட் இருந்துச்சு. எல்லாமே நல்லா கொழு கொழுன்னு இருந்துச்சு. அது கழுத்துக்கிட்ட வந்து குண்டு மாதிரி 2 தொங்குச்சு. அது ஏன் அப்படின்னு தெரில. ஆனால் வந்து நல்லா கொழு கொழுன்னு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அவன் வந்து கை வைக்க போனால் நான் வந்து பயந்துட்டேன். ஆனால் வந்து 2 இருக்குது, அது உள்ளே வந்து ஃபிங்கர் போகாத அளவுக்கு தான் இருக்குது. அடுத்து இந்த பக்கம் ஆட்டுக்குட்டியெல்லாம் இருந்துச்சு. அந்த பக்கம் முன்னாடி நான் காட்டினப்போ கொஞ்சமாக தான் இருந்துச்சு, இந்த பக்கம் நிறையா இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து நல்லா குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல இடம் தான் இது. இதே மாதிரி வேறு ஏதாவது இடம் இங்கே இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், போய் பார்க்கலாம் நம்ம அதையும். இந்த பக்கம் ஸ்ப்ரிங்கும் இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் ஒரு மர கார் இருந்துச்சு. நாங்கள் போகும்போது ஃப்ரீயாக இருந்துச்சு. கபிலனும் கவனும் உள்ளே போய் உக்காந்தாங்க. உடனே எங்கே இருந்தால் அந்த பசங்க வந்தாங்கன்னே தெரியல, ஒரு 4-5 பசங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க அதில் உட்காந்துடணும், சும்மா ட்ரைவ் பண்ணுற மாதிரி ப்ரிட்டன் பண்ணணுன்ட்டு ஆசை. அப்புறமா வந்து ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு உடனே வாங்க போகலாம், அப்புறம் அவங்க ட்ரைவ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டோம். எதுவுமே நாங்கள் யாருமே பேரண்ட்ஸ் வந்து உள்ளே வரவே இல்லை. அவங்களாவே வந்து டிரைவர் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நம்ம வந்து சீட்டில் உட்காரணும்னு சொல்லிட்டு பசங்களுக்குள்ளேயே பேசிட்டு போய் அவங்கவுங்களும் உட்காந்துக்கிட்டாங்க. அவ்வளோதான், எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸ்ட்ராபெரியும் பில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெளியில் ஸ்ட்ராபெரி பில் போட்டுட்டு அவுட்ருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்மில் இருக்க வெஜிடபிள்ஸு, நம்ம ஊரில் வந்து இந்த நாட்டு மருந்து கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இங்கே வந்து அந்த ஃபார்ம்லேருந்து எடுத்த ஃப்ரூட்ஸை வச்சு ஜாமு, அப்புறம் அங்கேருந்து எடுத்த அந்த நாரை வச்சு கூட பின்னது, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருந்துச்சு. நான் வந்து பெருசாக எதுவும் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எதுவும் வாங்கலை. ஏன்னா நாங்கள் ஃப்ரைடே தான் வந்து காஸ்கோ போனோம், அங்கேயே எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் எதுவும் பெருசாக ஒன்றும் வாங்கலை. ஸ்ட்ராபெரியுமே வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அது நல்லா இருந்ததுனால 2 LB மட்டும் எடுத்துட்டோம். அப்புறம் வந்து நான் வந்து காலிஃப்ளவர் வந்து 3 கலர்ஸ் ஆஃப் காலிஃப்ளவர் நான் நிஜமாலுமே பார்த்தது இல்லைங்க. 4 கலர்ஸ் ஆக்சுவலாக. நார்மல் ஒயிட் கலர் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு கலர், பர்பிள் கலர், க்ரீன் கலரில் காலிஃப்ளவரே வந்து இருந்துச்சு. நான் நிஜமாலுமே அந்த மாதிரி காலிஃப்ளவர் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது நல்லா இருந்துச்சு, ஆனால் நான் எடுக்கலை. நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஃப்ரிட்ஜில் உண்மையிலுமே வைக்கவும் இடம் இல்லைங்க. நிறைய வாங்கிட்டு வந்து வீக்லி ஒன்ஸ் போய் வாங்கிட்டு வரதுனால ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக இருந்துச்சு. கேபேஜ் மட்டும் வீட்டில் இல்லை, அதனால் நான் ஒரு கேபேஜ் இது க்ரீனும் பர்பிளும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். மற்றபடி வேறு எதுவும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எதுவும் பெருசாக நான் ஒன்றும் வாங்கலை. கேபேஜுமே நான் வீட்டில் வந்து நல்லா சமைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நல்ல அந்த கடையில் வாங்குகிற கேபேஜுக்கும் அங்கே ஃப்ரெஷ்ஷாக ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கேபேஜுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது மட்டுமே இல்லை, பொதுவாகவே இங்கே காய்கறிகள் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஜூஸியாக தான் இருக்கும். நீங்கள் கேபேஜாக இருக்கட்டும், கேரட்டாக இருக்கட்டும், நல்ல ஜூஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பீல் பண்ணும்போது அந்த இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்துடும். நீங்கள் குக் பண்ணும்போது நல்லா அதை ஃபீல் பண்ணலாம். தண்ணி விடாமையே வந்து நல்லா தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து நல்லா வாட்டரியாக தான் இருக்குது வெஜிடபிள்ஸ் எல்லாமே. தக்காளி பழம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அங்கேருந்து பறித்து கொண்டு வந்து அப்படியே வச்ச மாதிரி ஒரு நல்ல வாசனை தக்காளி பழத்தில். அவ்வளோதான். கொஞ்சமாக பசங்களுக்கு நான் எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அதனால் வந்து ஒரு அந்த ஆர்கானிக் சிப்ஸ்ன்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் கேக்கு மாதிரி ஒன்று இருந்து, அதாவது இந்த நம்ம உருண்டை செய்வோம் இல்லையா, ஹெல்தி லட்டு மாதிரி, அந்த மாதிரி இருந்துச்சு கேக்கு. அந்த கேக்கும் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, எங்களோட லாங் வீக்கெண்ட் இப்படி தான் போச்சு. நாங்கள் ஹாப்பியாக இருந்தோமோ இல்லையோ, ஆனால் வந்து பசங்க வந்து 3 நாளுமே பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ அவங்கள நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்துலேயே நாங்கள் வந்து ஹாப்பி ஆகிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் எங்கேயும் போக முடியல அப்படின்னாலும் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன இடங்களுக்கு போயிட்டு வர தப்பே கிடையாது, பசங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா. இப்போ நாங்கள் போன 3 நாள் ட்ரிப்புமே வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.